வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது நான் வடக்கு பாகிஸ்தானில் ஹேபர் பக்துங்குவா அதாவது கைபர் பக்துங்குவா பெருங்கானத்தில் சித்ரல் மாவட்டத்தில் மக்கள் பேசி வரும் கலாஷ் மொழியில் காணப்படும் சில தமிழ் சொற்களை பற்றி உங்களிடையே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கலாஷ் மொழியில் டு கிரியேட் எனப்படும் ஆங்கில சொல்லுக்கு ஈடு இணையான ஒரு சொல் என்னவெனில் டிபக் என்பதாகும். TIPK. டிபக் எனப்படும் சொல்லில் தா, பா, கா போன்ற கன்சனன்ஸ் உயிர்மை எழுத்துக்கள் காணப்படுகின்றன. சூத்திரமாக பா என்ற எழுத்தை முன்னிட்டு இட்டு படியுங்கள். அச்சொல்லை நாம் படைக்க என்றே படிக்கலாம். டு கிரியேட் என்ற பொருளில். டிபக் என்ற சொல்லை நான் படைக்க என்று படிக்கையில் சூத்திரமாக டிபக் என்ற சொல்லில் உள்ள கா என்ற எழுத்தை ஒரு முறைக்கு மேலாக வெவ்வேறு எழுத்து எழுப்புகளில் சூத்திரமாக பயன்படுத்துகிறேன். டிபக் படைக்க, கிரியேட். மேலும் கலாஷ் மொழியில் நாய்ஸ் ஃப்ரம் வாக்கிங் எனப்படும் ஆங்கில சொல்லுக்கு ஈடு இணையான ஒரு ஒலி குறிப்பு சொல் என்னவெனில் டிப்பு டப்பு என்பதாகும். TIPU டிப்பு டப்பு. TIPU டிப்பு டப்பு என்றால் நண்பர்களே டப்பு டப்புன் என்ற ஒரு ஒலி குறிப்பு சொல் தான் ஆகும். இந்த ஒலி குறிப்பு சொல்லையே நாமும் பயன்படுத்துகிறோம். The Tamil word for to create is padaikka. It is there in Kalash language as tipek. The Tamil word for noise from walking is tapu tapu. ஒலி குறிப்பு சொல். It is there in Kalash language as tipu tapu. Thank you friends. நன்றி நண்பர்களே. நாம் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.